வணக்கம். இன்றைக்கி நம்ம சிங்கம் பற்றின சுவாரஸ்ய தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் சிங்கம்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது அது காட்டுராஜா. காட்டிலே வசிக்காத சிங்கத்துக்கு காட்டுராஜாங்கிற பேர். பெண் சிங்கங்கள் தான் வேட்டையாடும், ஆண் சிங்கங்கள் தன் கூட்டை பாதுகாக்கும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச தகவல்கள். இது இல்லாமல் நிறைய சுவாரஸ்ய தகவல்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெல்கம் டு அவர் சேனல் தமிழ் கிளி. சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டுக்கடுத்தது தான். சிங்கம் எப்பயுமே கூட்டமாக தான் வரும், கூட்டமாக தான் வேட்டையாடும், கூட்டமாக தான் வாழும். தான் வேட்டையாடின உணவை கூட கூட்டமாக தான் பகிர்ந்து சாப்பிடும் சிங்கங்கள். அதில் என்னென்னா ஆண் சிங்கங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்ரும் பெண் சிங்கங்களை விட. பொதுவாகவே சிங்கங்கள் தண்ணி அதிகமாக இருக்கிற இடங்கள்ல தான் வசிக்கும். சப்போஸ் அது இருக்கிற இடத்துல வேட்டையாடும் போது தூரமாக போயிடுச்சு, அது இருந்த இடத்துல தண்ணி இல்லைன்னா கிட்டத்தட்ட 4லேருந்து 5 நாள் வரைக்கும் கூட அது தண்ணி குடிக்காமல் உயிர் வாழ முடியும் சிங்கத்தினால. சிங்கத்தோட கர்ஜனை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது 114 டெசிபல் வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளைட்டு கிளம்புறப்ப ஏற்படுற சவுண்டுக்கு ஈக்குவலானது அதோட கர்ஜனை. அதோட கர்ஜனை 5 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் கேட்கக்கூடியதாக இருக்குது. சிங்கம் 80 km/h ஸ்பீடுக்கு ஃபாஸ்ட்டாக ஓடும். ஆனால் குறைச்ச டிஸ்டன்ஸ் தான் ஓடும். அது 36 அடி உயரத்துக்கு தாவும். சிங்கம் எப்பயுமே டிப்டோஸில் தான் நடக்குதான். அதாவது அதோட குதிகால் தரையில் படவே படாதான். இருந்தாலும் சிங்கம் ஒரு சோம்பேறியான மிருகம் தான். ஏன்னா லயன் ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் வரைக்கும் தூங்குமா. அதுலேயும் பகல் நேரங்களில் தான் ஜாஸ்தி தூங்குமா லயன். இதை நம்மளே ஜூங்களுக்கு போகும்போது கவனிச்சிருப்போம். 3/4 நேரம் லயன் தூங்கிட்டு தான் இருக்கும். எப்பனாச்சும் முழிச்சு பார்க்கும், அதுவும் உட்காந்த இடத்துலே தான் இருக்கும், நடக்காது. சராசரி சிங்கத்தோட வாழ்நாளை பற்றி பார்த்தோன்னா ஆண் சிங்கங்களுக்கு 10லேருந்து 12 வருஷம், பெண் சிங்கங்களுக்கு 14லேருந்து 16 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். அதுலேயும் குறிப்பாக 3லேருந்து 8 வயது வரைக்கும் சிங்கங்கள் பொதுவாகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வயசு ஆக ஆக அது ரொம்ப வீக்காக போயிடும். ஆண் சிங்கங்களோட வயது அதோட முடி கலரை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அது ரொம்ப டார்க்காக இருந்துச்சுன்னா அது வயது முதிர்ந்த சிங்கமாக இருக்கும். குட்டிங்களுக்கு அதோட கலர் ரொம்ப வெள்ளூர் நிறத்தில் இருக்கும். 19ஆம் நூற்றாண்டு துவக்கத்தில் சிங்கங்கள் ஆப்பிரிக்கா, ஏஷியா, யூரோப்பு முழுக்கவும் காணப்பட்டுச்சு. ஆனால் இப்போது ஆப்பிரிக்காவில் கொஞ்சம் பகுதிகள்லையும், ஏஷியாவில் அதுவும் இந்தியாவில் சசான்கிர் நேஷ்னல் பார்க்கில் மட்டும்தான் ஏன்ஷியன் லயன்ஸ் ஏஷியாவை சேர்ந்து சிங்கங்களை பார்க்க முடியுது. அதுலேயும் 350லேருந்து 400 சிங்கங்கள் தான் இருக்குது அங்கேயேன்னு சொல்லப்படுது. இது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. சிங்கத்தோட தனி சிறப்பே அதோட சோஷியல் பிஹேவியர் தான். அதாவது சிங்கங்கள் கூட்டமாக வாழும்போது அந்த கூட்டத்துக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க. அந்த தலைவர் சொல்படி தான் மற்ற சிங்கங்கள்லாம் அந்த கூட்டத்தில் நடந்துக்கும். கூட்டத்தோட தலைவனாக எப்பயுமே ஆண் சிங்கம் தான் இருக்கும். இப்பேற்பட்ட சிறப்பு மிக்க பெருமை வாய்ந்த சிங்கங்கள் அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் நமக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. ஏன்னா IUCNங்கிற ஒரு ஆர்கனைசேஷனால் லயன் எல்லாமே ரெட் லிஸ்ட்டில் சேர்க்கப்பட்டிருக்கு. அதாவது வல்னரபிள் அனிமல் லிஸ்ட்டில் சேர்க்கப்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு தமிழ் கிளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் யுவர் டைம். ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் அண்ட் ஹாவ் அ குட் டே.